நீட் தேர்வு பற்றி 2-3 நாட்களுக்கு முன்பாக நீதிமன்றத்தில் அரசு வழக்குரைஞர் தமிழகத்திலிருந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அந்த நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்லி இருந்த சட்டமன்றத்தினுடைய அனைவரது கோரிக்கையையும் மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக அந்த வழக்குரைஞர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அது சம்பந்தமாக நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து சட்டமன்றத்திலே அந்த பிரச்சனையை கிளப்பினோம். அப்பொழுது அவர்கள் பல வாதங்களை வைத்து ஏறத்தாழ 20-30 ஆண்டுகளுக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது என்ன செய்தார்கள் என்ற பிரச்சனையை கிளப்பினார்கள். அதற்கு நாங்கள் இப்பொழுது நீட் தேர்வை தமிழகத்தில் இருந்து நீக்க வேண்டும், அதற்கென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு அவர்களால் சரியான பதில் சொல்ல முடியவில்லை. எல்லா தவறுகளையும் காங்கிரஸ் கட்சி தான் செய்தது என்று நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு விஜயபாஸ்கர் அவர்கள் தெரிவித்தார்கள். நாங்கள் சொன்னோம், ஓராண்டு காலம் நீட் தேர்வு தள்ளி இருந்ததே, இப்பொழுது ஏன் அதை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியவில்லை? பிஜேபி ஆட்சி நடக்கிறது, நீங்கள் அவர்களுடன் நெருக்கமான உறவு வைத்திருக்கிறீர்கள், கூட்டணியாக இருக்கிறீர்கள், ஏன் அவர்களிடமிருந்து இதை செய்து முடிக்கவில்லை என்று கேட்டதற்கு அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனையிலே நாங்கள் முயற்சி செய்தோம், ஆனால் அது நடக்கவில்லை என்பது போல பதில் தந்தார்கள். நடக்கவில்லை என்றால் அது உடனடியாக நடத்தி காட்ட வேண்டிய பொறுப்பு இப்பொழுது உங்களிடம்தான் இருக்கிறது, எங்களிடம் இல்லை, நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்தினோம். அப்படி வற்புறுத்தும் பொழுது அவர்கள் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியைத்தான் குற்றம் சொல்லி தொடர்ந்து வந்தார்கள். கடைசியாக அந்த அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், காங்கிரஸ்காரர்கள் நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொன்னார். இரட்டை வேடம், நாடகம்னு சொன்னார், இரட்டை வேடம் என்று சொன்னார். இரட்டை வேடம் போடுவது நீங்கள் தான், பிஜேபியும் நீங்களும் சேர்ந்து தான் இரட்டை வேடம் போடுகிறீர்கள். காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடவில்லை, உடனடியாக நீங்கள் ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னோம். அதற்கு அவர்கள் நாங்கள் சட்ட வல்லுநர்களெல்லாம் ஆராய்ந்து தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அந்த பிரச்சனையை தட்டி கழித்தார்கள். அதனால் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆமாம், சொன்னேன், அப்படி இல்லை. அந்த கண்டனத்தை வற்புறுத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சட்ட வல்லுநர்களெல்லாம் ஆராய்ஞ்சு நாங்கள் முடிவு சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு தனி நபர், ஒரு வக்கீல், ஒரு வழக்குரைஞர், அவர் கோர்ட்டில் ஆஜராகிருக்கார், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு காங்கிரஸுக்கு என்ன சம்பந்தம்? யாரோ ஒருத்தர் ஆஜரானா வக்கீல் ஆஜராகிறாங்க, இதுக்கு சம்பந்தமே இல்லை. ரைட் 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 ரைட்